காய்ஸ் சடல்பூர் பக்கமாக வந்துட்டு டோல்கேட்டில் சிங்கிள் ரோட்டில் இது சவுண்டு ஒன்று வருது பாருங்களேன். வந்துட்டு டுஷ்ஷுன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. நான் கூட பஞ்சர் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். ஏதோ சவுண்டு வருது. இது என்ன சவுண்டு காய்ஸ்? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது எப்படி சுற்ற முடியுமா? சுற்றுற மாதிரி தான் இருக்குது, டயர் லூஸ் பண்ணுற மாதிரி. காய்ஸ் அது என்ன ஒரு பிரச்சனை இருக்குது நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து மெயினாக 24-27 ஸ்பேனர் வேணும். நம்ம நேரம் நல்லா இருந்தால் வச்சுங்களேன். பாருங்களேன், தமிழில் 21 கரெக்டாக வருது. தமிழில் 20 சரி அப்படியே கேட்கலாம். பாட்டு வாங்கலான்னு தெரில. ஒரு ஹெல்ப் பண்ணா என்ன காய்ஸ், ஒரு தமிழ்நாட்டு வண்டி ஒரு தமிழ்நாட்டு வண்டியே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. கரெக்டாக வந்துச்சே நினச்சேன், பாசிட்டிவாக நினச்சேன். வண்டி இங்கே கண்ணு முன்னாடி தான் நிற்கிது, கை காட்டி தான் நிறுத்துகிறோம், ஆனால் நிறுத்தாமல் போகிறாங்க. சில டிரைவர்ஸ் இப்படி இருக்காங்க சுயநலவாதியாக. என்ன நம்ம ராஜஸ்தானில் இருக்குமா, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு வண்டி ரேராக தான் இந்த பக்கம் வரும். மெக்கானிக் கடை போகிற வரைக்கும் பார்க்கலாம் என்னன்னு. நண்பர்களே, வேக்கமும் ஏறல, அப்படியே தான் நிற்கிது. அப்படியே டோல்கேட் தாண்டி போயிட்டுருக்கோம். எங்கேயாவது மெக்கானிக் கடை வருமா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு இதை விட்டு பார்க்கணும். ஏன்னா வேக்கம் ஏறிச்சுன்னா கூட கொஞ்சம் பரவாயில்ல, வேக்கமும் ஏற மாட்டேருக்குது, இல்லை கொஞ்சம் அப்படியே லீக் ஆக மாட்டேங்குது. சேஃப்டி இண்டிகேட்டரில் லைட் மட்டும் போட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இதில் ஹைலைட் என்ன தெரியுங்களா, இங்கே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரு கடையும் காணோம். எங்கே இருக்குதுன்னு தெரியல, எவ்வளோ தூரம்னு தெரியல. பொறுமையாக போயிட்டுருக்கோம், பார்க்கலாம் இருங்க. காய்ஸ், நம்ம நேரத்துக்கு மெக்கானிக் கடையில் எதுவும் இல்லை, ஆனால் லைலாண்ட் சர்வீஸ் சென்டரே இருக்குது. இருந்த சவாலே எனக்கு என்ன தெரியுங்களா, வேக்கம் குறையாமல் வண்டி நிறுத்தினது தான். வேக்கம் எவ்வளோ பாயிண்ட் இருக்குது, பிரச்சனை இல்லை, உள்ளே விட்டுக்கலாம். சர்வீஸ் சென்டர் இங்கே இருக்குது. மணி 7 மணி தான் ஆகுது. எப்படியும் அவங்க 10 மணிக்கு வருவாங்க. பார்க்கலாம் என்னன்னு. எடுத்துக்கிட்டு நடவடிக்கை லேட். டேப்பு வாங்கிக்கலாம். ஏ கிதுனா பையா நண்பர்கள், அந்த டேப்பு வாங்கியிருக்கோம். அங்கே ஸ்பேனர் இங்கே கேட்டிருக்கோம், டேப்பை வச்சு டைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நம்ம கௌசிக் அண்ணா இருக்கார் இல்லை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நான் டிரைவர் கௌசிக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கும், பாருங்கள். அவர் தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அண்ணா இந்த மாதிரினா அப்படின்னா. அவர் ஒரு ஐடியா சொன்னார், இந்த மாதிரி பண்ணு நவீனே, இல்லைன்னா இப்படி பண்ணு. ஒரு 2 ஐடியா சொன்னார். ஸோ பண்ணினா கரெக்டாக உனக்கு வேக்கம் லீக் ஆகாது, நீ கரெக்டாக ஊருக்கு வந்துடலாம் அப்படின்னாரு. சரி அப்படின்னு அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வேக்கம் லீக் ஆச்சு அப்படின்னா கம்பல்சரி சர்வீஸ் சென்டர் தான் போகணும். இல்லை லீக் ஆகலை, வேக்கம் ஏறுது அப்படின்னா நீ தைரியமாக வண்டி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னாரு. சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். அம்மா அர்ஜென்ட்டுக்கு வேணால் நம்ம பண்ணிக்கலாம், வேலை முழுசாக முடியும்னா. நண்பர்களே, நம்ம கை வச்சு வேலை கேட்காதுன்ட்டு நம்ம மெக்கானிக் ஒருத்தர் வர சொல்லி அவர் பார்த்துட்ருக்காரு. இப்போ இதே வேலை நம்ம செஞ்சால் யார் கண்டிப்பாக லீக் ஆகும். அதுவே ஒரு மெக்கானிக்கல் செஞ்சால் அது கரெக்டாக இருக்கும். அதை பற்றி எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஊருக்கு இதுவே போயிடுச்சு அப்படின்ட்டு புதுசாக மாற்றிட்டோம். அதாவது பழைய இன்ஜின்லேருந்து வேறு எடுத்து அப்படியே மாற்றிட்டாங்க. ஓகே ஃபைன். செலோ டேப், ஆக்சுவலாக செலோ டேப் இல்லை, இது சும்மா ஃபன்னாக சொன்னேன். थोड़ा दाना के ग्रिप हो रहा पेस्ट नहीं तो बस करो स्टार्ट, कोई दिक्कत नहीं है।
காய்ஸ் ஓகே வெற்றிகரமாக முடிஞ்சு. ஓகே ஃபைன், கரெக்டாக இருக்குது எல்லாமே, வேகமும் கரெக்டாக நிற்கிது. நண்பர்களே நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்திங்கன்னா 8 மணி ஆகுது. மெக்கானிக்கல் அமௌண்ட் எவ்வளோ கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? உங்கள் கெஸ் எவ்வளோவா இருக்கும்? ராஜஸ்தானில் ஒரு 500, ஒரு 1000, ஒரு 2000 வராது, ஒரு 1000, 500 அந்த ரேஞ்சு நினச்சிங்கன்னா மனசை தேர்த்திங்க, பயந்துடாதீங்க. 200 தான் வாங்கினார். என்ன நவீன் சொல்கிறா அப்படியே உண்மையாலுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் கைஸ் உண்மையாலுமே 200 தான் வாங்கினார். ஏன்னா நம்ம வந்து இது தெரியும், வெளி மாநிலனாவே நம்ம தமிழ்நாடு டிரைவர்னாவே அவங்க எக்ஸ்பென்ஸ் ஒவ்வொருத்தவங்க அதிகமாக போடுவாங்க. ஆனால் வந்து இவர் அந்த நெட்டு அவரே வந்து மாட்டினார். ஆனால் பட் வந்து 200 தான் வாங்கினார். பரவாயில்ல, நல்ல ஒரு இப்படியும் மெக்கானிக்கல் இருக்காங்க. நம்ம அங்கே ஒரு தடவை அனுபவிச்சோமே, அப்படியும் மெக்கானிக்கல் இருக்காங்க. அது வந்து ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட், மனநிலை அந்த மாதிரி. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்ம நேராக போய் ஒரு தாபால் நிறுத்திட்டு 2 பேருமே குளிக்கணும். ஏன்னா வந்து நம்ம குளிச்சு, நான் குளிச்சு 3 நாள் ஆகுது. அவர் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போது குளித்தார். அதனால் ரொம்ப ஒரு, அதாவது நாங்கள் அங்கேருந்து வந்தப்போ கூட அவ்வளோ டேட்டியாக இல்லை கைஸ். ஒரு லோடு ஏற்றுற இடத்துல அவர் நான் அங்கே காட்டுறேன் இப்போ வேண்டாம், அந்தளவுக்கு டிஷர்ட்டே அப்போ தான் போட்டார். போயிட்டு கம்பெனிக்குள்ளே போயிட்டு வெளியில் வரத்துக்குள்ளே கலரே மாறிடுச்சு. அந்த மாதிரி ஒரு டிஷர்ட், அந்த கலர் மாறிடுச்சு. சரி, நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்டு, அதாவது நம்ம வண்டியில் செஞ்சு சாப்பிட்டு கிட்டத்தட்ட 2 நாள் ஆச்சு. அந்த 2 நாளுமே சப்பாத்தி இல்லை, இந்த ஊரில் அதுக்கு பேர் ரொட்டியாமா. ரொட்டி அதே தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்படியே நாக்கே செத்து போச்சு. இனி ரொட்டியே வேணாண்டான்ற அளவுக்கு ஆகி போச்சு கைஸ். உண்மையிலுமே அந்த அளவுக்கு என்னை நொடுத்திட்டாங்க. நண்பர்களே மணி வந்து 11 மணி ஆகுது. எங்கே இருக்கோன்னா, அந்த ஊர் பேர் சரியாக தெரியல. நம்ம வண்டி ரெடி பண்ணிவிட்டு வந்தோம் ஒரு 10 கிலோமீட்டர். அந்த அந்த குளிக்கிற இடம் இருந்துச்சுங்க, பாருங்களேன், தண்ணி அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அப்படியே குளிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். குளிச்சுட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ண. நண்பர்களே குளிச்சாச்சு, குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மணி 11 மணி ஆகுது. நவீன ஒரு நிமிஷம் சார், இப்போ தான் 11 மணி ஆகுது குளிக்க போகிறேன்னா அதுக்குள்ளே குளிச்சுட்டு அப்படி கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக ஏற்கனவே குளிச்சாச்சு. குளிச்சதுக்கப்புறம் தான் இப்போ வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். வந்தோடனே செம்ம இது, ஏன்னா வந்து வண்டி கழுவிட்டு, பாத்திரம் கழுவிட்டு, அப்புறம் நம்ம துணியை துவைச்சிட்டு, அதுக்கப்புறம் குளிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு ஏற்கனவே. அதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுத்தேன். வந்தோடனே எடுக்கலாம் நினச்சேன், முதல் வேலையை முடிச்சிருவோம், அதான் ஃபஸ்ட். ஏன்னா காய்ஸ் இப்போ நடந்த ஒரு காமெடியை பாருங்கள். நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு கிளம்பிடலான்னு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டு வண்டி எடுக்க. அப்புறம் அவர் என்னன்னாரு, எல்லாம் இவ்வளோ தூரம் குளிச்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு துணி துவச்சி போட்டு எல்லாம் இவ்வளோ நேரம் 1 மணி நேரம் இங்கே தான் இருந்தோம், இவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு போய் ஒரு டீயாவது குடிச்சிட்டு வாங்க அப்படின்னாரா. ஆமாப்பா, ஏன்னா இவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு ஃப்ரீயாக போனாச்சுங்க. அப்புறம் அடுத்த டைம் நம்ம வந்து விட மாட்டாங்க, துஷ்மன் தேரா துஷ்மன் அப்படிம்பாரு. அதனால் சரி ஓகே, இப்போ ஒரு டீ சாப்பிட்டு அவருக்கு அப்படியே ஒரு மோர் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு அப்படியே போகலாம். அவர் இப்போ தான் பருப்பு குழம்பு வைக்கிறேன்னாரு. காய்ஸ் முருக்க ஆசைப்பட்டு வாங்கணும் காய்ஸ். 4 கிட்டத்தட்ட அங்கேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தோம். 1 வாரமே பக்கம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் முருங்கை வேஸ்ட்டாக போச்சு. அப்பயும் நான் அதை சமைப்பேன் அப்படின்னு உட்காந்து சமைக்கிறாரு. பார்க்கலாம் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்குல்ல நண்பர்களே, நம்ம கிளம்பிட்டு அங்கே இருந்த இப்போ நடந்த ஒரு காமெடி கேளுங்க. அங்கே பைக்கில் ஒரு போலீஸ் போனார்ல, அது இப்போ என்ன நினச்சி, முன்னால் ஒரு ஜீப், இதுக்கு முன்னாடி ஒரு 1/2 கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் ஜீப்பில் போலீஸ்கார் நின்று இருந்தார். அவர் அந்த பைக்கில் வந்தார். வந்துட்டு ஹெல்மெட் எல்லாம் போட்டுருந்து இவர் நிறுத்தினாரா, அவர் பயந்துட்டார். என்னடா ஹெல்மெட் போட்டிருக்க எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு பயந்துட்டு, அப்புறமா இருப்பான ஏறிக்கிறேன் அப்படின்ட்டு அப்படியே ஏறி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பார்த்தோடனே செம்ம காமெடியாக போச்சு. கொஞ்ச நேரத்தில் பீதி கிளப்பிட்டீங்களா நண்பர்களே. நம்ம ராஜஸ்தானாலே பாலைவனம் சொல்லுவோம்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது, சிமிலராக. பாலைவனம் இது கிடையாது, ஆனால் பாலைவனம் மாதிரி அதே மாதிரி மணல் எல்லாமே. இதுக்கு முன்னால் ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னால் ஒட்டக ரேஸ் நடந்துச்சு. ஒட்டக ரேஸ்னால் அந்த மணலில் ஒட்டகெல்லாம் ஒன்றா சேர்ந்து விடுவாங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த சர்க்கஸ்லாம் இருந்துச்சு, அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. அதில் பார்க்கும்போது நம்ம ஊரில் எல்லாம் ஒட்டகெல்லாம் சின்ன வயசில் கொண்டு வருவாங்களே, நாம் கூட ஆடுன்னு பார்ப்போமே, அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். அது சாப்பாடு குழம்பு அடுத்து அந்த இடத்துக்கு கொஞ்சம் தூரம் போய் சாப்பிட்டுக்கலாம். மணி என்ன தெரியுங்களா, இங்கே பாருங்க காய்ஸ், அப்படியே எக்ஸாக்டாக பாலைவனம் மாதிரியே இருக்கு. அந்தாண்ட பாருங்களேன், அப்படியே சென்ட்ரா சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு வியூ. காய்ஸ் ஆர்மி வண்டி என்ன பர்பஸ்ன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்ச கமாண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வண்டி நான் இப்போ தான் பார்க்குறேன் கைஸ். இங்கேருந்து தான் கைஸ் வரும்போது 7:30 ஸ்டார்ட் ஆச்சு. கரெக்டாக தான் தாண்டி வந்துட்டோம். அந்த ரைட்டில் தான் லெஃப்ட்டில் தான் திரும்பணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு நடந்த சம்பவமே. இங்கே இது வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அங்கே லெஃப்ட்டு திரும்பினா அங்கே ஸ்டார்ட் ஆனது. சிட்டிக்குள்ளே போய் அவுட்டில் போய் திரும்பி ரோடு அந்த மாதிரி இந்த மாதிரி. அந்த வீடியோ பார்க்கல, என்ன டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது பாருங்கள். செம்ம கடுப்பாச்சு. அந்த vlog ஃபஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டுன்னா நீங்கள் பார்க்கும்போது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்களும் தப்பான பாதையில் போக மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாங்களும் ஒரு அரை மணி நேரமாக தேடினாங்க, எங்கேயுமே நினைல இல்லை. அப்புறம் வெயிலுன்னு எடுத்துகிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பசி தாங்கலை, மணி 1 மணி ஆயிடுச்சு. எப்பயுமே 1 மணி ஆகிடுது. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கிஷான் காடுக்கு முன்னாடி இருக்கோம். கிஷான் காடுக்குன்னு ஒரு 20 கிலோமீட்டரு. என்ன திருவிழான்னு என்னன்னே தெரியல, எல்லாம் சவுண்டாக போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை பார்த்துட்டோம். இப்படி போகிறாங்க இப்படி வராங்க, ஆனால் சவுண்ட் டும்மு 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 டும்முன்னு கேட்டுகிட்டே இருக்குது. அட செம்ம சூப்பராக இருக்குது, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இப்போ நம்ம இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா, நம்ம கோயம்புத்தூருக்கு 2400 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம எத்தனை கிலோமீட்டர் வந்துருக்கோம்னா 500 கிலோமீட்டர் நினைக்கிறேன். ஆமாம் 500 கிலோமீட்டர். ஏன்னா வந்து நான் 2800 சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக நம்ம சுற்றி வந்தோம்ல, அதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. நம்ம 2900 சம்திங் நினைக்கிறோம் நம்ம ஆக்சுவல் கிலோமீட்டரு. அதனால் இப்போ நம்ம 2400 இருக்குது, 500 கிலோமீட்டர் பாசிங் பண்ணியிருக்கோம். மணி வந்து என்ன தெரியுங்களா, கெஸ் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 7 மணி இருக்கு, சாரி ஒரு 5 இருக்குமா, 5:30 இருக்குமா. நான் என்ன ஒரு 5:05 இருக்கும் அப்படின்னு. என்ன அது பாக்ஸ் விழுந்துருச்சா? பாக்ஸ் விழுந்துருக்கு. மணி இதான் தெரியுங்களா, 6:30 மணி ஆகுது. 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி வெயில், அதாவது ராஜஸ்தானில் ரொம்ப டைமிங் இழுக்குது இருக்குது வெயில். தூக்கமே இல்லை காய்ஸ், தூங்கவே முடியல. ரொம்ப வெயில் அடிக்குது, ஃபேன் போட்டாலும் அனல் அடிக்குது. தண்ணி வந்து ஜெக்கில் இருக்கிற தண்ணி சுட சுட இருக்குது. அது பத்தாதுன்னு நாங்கள் 2 கூலிங் வாட்டர் வாங்கினோம். அது இத்தனைக்கும் கூலிங் சில்லு ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு, ஓவர் சில்லு. அதுவே 1 மணி நேரத்தில் சூடாயிருச்சுன்னா இப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு வெயில் அடிக்கும் அப்படின்ட்டு. அது சொல்ல முடியாத அளவுக்கு வெயில் அடிக்குதுங்க. பாட்டு நேராக போயிட்டுருப்போம், திடீர்னு உள்ளே குறுக்க வருவாங்க, வணக்கம்டா மாப்பிள்ள அப்படின்னு. வீடியோ எடுத்து உடனே ஷேர் பண்ணுறாங்கப்பா. ஹாய். பூங்காற்றே பூங்காற்றே பூ போலே வந்தான் நீவன். காய்ஸ், நம்ம கிஷாந்த் காட் வந்தாச்சு. ஆனால் டிராஃபிக் காய்ஸ், ஓவராக டிராஃபிக் இருக்குது. வரும்போது நம்ம நைட்டில் வந்ததுனால தெரிவிக்கல. இப்போ போகும்போது நேராக ஆப்போசிட்டாக இருக்குது. நான் சொன்னேன்ல அந்த குச்சிமன் காடு சிட்டி, அதை தாண்டி தான் வந்தோம். ஆனால் பட் நான் அந்த இடத்துல வரும்போது தூங்கிட்டேன். இருந்திருந்தா அந்த போலீஸ்காரை கூப்பிட்டு கேட்டிருப்பேன், ஐயோ எப்படியா நீ எங்கள் வண்டி மேலே கேஸ் போடலாம் அப்படின்னு. அது யார் நேற்று இல்லை காய்ச்சி. வரும்போது பகலில் வரும். எங்கே நிறுத்தினாங்களா வரும்போது நிறுத்தியிருக்காங்க, ஆனால் போகும்போது நிறுத்தலை. ததறினா வந்தே மாதரம். ஏசிய கொடி நல்லா இருக்குப்பா. நாம் இப்போ இடதுபுறம் திரும்ப போகிறோம், திரும்பிவிட்டோம். இந்த ரோடு நேரம் எங்கன்னா ஜெய்ப்பூர் ரோடு. ஜெய்ப்பூர் ரோடா? நேர் ஜெய்ப்பூர் ரோடு இந்த சைடு காய்ஸ். நம்ம குஜராத் மோர்பியில் எப்படி, சாரி சூரத்தா மோர்பி தான் நினைக்கிறேன். டைல்ஸ் கம்பெனி நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த கிஷான் காட்டில் நிறைய டைல்ஸ் கம்பெனி இருக்குது வரிசையாக. நண்பர்களே, நம்ம வந்து கிஷான் காடை தாண்டி நம்ம பில்வாரா ரோட்டில் ரைட்டில் திரும்ப பாலத்துக்கில் அங்கே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரைட்டில் திரும்ப போகிறோம். சரியா? ஓகே. நம்ம பாலத்து மேலே வந்தாச்சு. தான் அங்கே நிறுத்தணும். அப்படியே சுற்றிட்டு இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து அப்படியே இப்படி மேலே வச்சிடும். நேராக பில்வாரா ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஜெய்ப்பூர் டோல் ரோடு ஸ்ட்ரெயிட்டு நசீராபாத், அதாவது இது பில்வாரா நசீராபாத் ரோடு. இந்த ஊரில் ஒரு பேர் பாருங்க, பீர்னு ஒரு ஊர் இருக்குப்பா. இங்கே பாருங்கள, பீர். ஆமாம், ஊர் பேரே பீர். ஒரே ஃபன்லியாக இருக்குது. எதுக்கு இடத்துல சரி டீ குடிக்கலாம். மணி 7:30 மணி ஆகுது. ஆக்சுவலாக 8 மணி ஆக போகுது. இப்போ தான் ஒரு வீடியோ ஷெடியூல் போட்டு சரி அப்படியே டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். உங்கள்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி காய்ஸ். இப்போது லாரி இருக்குல்ல, அப்புறமா கேட்குறேன் டீ குடிச்சிட்டு. भैया एक चाय बस, एक चाय ठीक है भाई. नहीं
இப்போ என்ன நடந்துச்சு ஒரு காமெடியே, நான் டீ கடைக்கு தான் நிறுத்துறாருன்னு நினச்சிட்டு டீ கடைக்கு உட்காந்து ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் உட்காந்துக்கிறேன். டீ 2 டீ வேறு ஆர்டர் பண்ணிவிட்டு ஒன்று தான் கொண்டு வந்தாங்க. எங்கடா நம்ம மாலை காரணம் பார்த்தா வண்டியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. சொன்னல காய்ஸ், இங்கே வந்து எப்பவுமே கூலிங் தண்ணி தான். இது வந்து ஃப்ரிட்ஜ் தண்ணி. சரி அதான் நம்ம ஆளுக்கு கொடுக்கலாம், ஏன்னா சூடாக இருக்கும் தண்ணி எல்லாமே, நல்லா சில் சில்லுன்னு கொடுக்கலாம் அவருக்கு. தண்ணி ஃப்ரிட்ஜ் தண்ணி குழு குழுன்னு இருக்கும் மாப்பிள்ள. குத்தால அருவி குளிச்சது போல் இருக்குதா.